இப்போ அடுத்து வர மாதங்கள் பார்த்தோம்னா மழை பெய்யும், பனி வரும், வின்டர் சீசன் பக்காவாக வரும். அந்த நேரங்களில் நம்ம நுரையீரல் பிரச்சனைகள் வெளியே தெரிய ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து எப்போவுமே வருஷம் பூரா இருந்துகிட்ருக்காது. ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி சீசன் சேஞ்சு இல்லை வேறு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றப்போ தான் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். லேசான அறிகுறிகள் அப்பப்போ இருக்குது, மைல்டாக அப்பப்போ வருது போகுது, நம்ம ஒர்க்கை பெருசாக அஃபெக்ட் பண்ணல, அதனால் நான் செக்கப்லாம் பண்ணிக்கல, இந்த மாதிரி எதாவது மைல்டாக சிம்டம்ஸ் இருக்குன்னா செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சில விஷயங்கள் இப்போ ஆஸ்மாவே எடுத்துக்கோங்க, அது வந்து வருஷம் பூரா எப்போவுமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில ட்ரிகர்ஸ் ஏதாவது சாப்பாட்டில் ஏதாவது ஒரு சீசன் சேஞ்சு, டெம்பரேச்சர் சேஞ்சு, எமோஷ்னல் சேஞ்ச், ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் அக்ரவேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஸ்மா கண்ட்ரோலில் இல்லாமல் இருந்தது அப்படின்னா, இப்போ அடுத்து மழை காலம் வருது, பனிக்காலம் வருது, அந்த நேரங்களில் சீசனுக்கு ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், ஒரு மழையில் நம்மளே நனைஞ்சிட்டு வருவோம், ஒரு சளி பிடிக்கும், அந்த மாதிரி நேரங்களில் என்ன ஆகும்னா ட்ரீட் பண்ணாத ஒரு நாள்பட்ட விஷயம் இருக்குது, கூட சேர்ந்து இந்த ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றப்ப ரொம்ப ஜாஸ்தியாக நுரையீரலுக்கான அறிகுறிகள் வரும். அந்த நேரங்கள் வந்து அந்த ஆஸ்மாவே சிவியர் ஆகலாம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு ஓபியாக ட்ரீட் பண்ண முடியாமல் அட்மிஷனை கூட கொண்டு போய் விட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாள்பட்ட விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றப்போல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்மளாவே மெடிசின் சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கார் ஓடுறதுக்கு பெட்ரோல் எவ்வளோ அவசியமோ அதே மாதிரி நம்ம உடம்பு ஃபங்க்ஷனுக்கு ஆக்சிஜன் வந்து அவ்வளவு அவசியம், அதை விட மோர் இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த மாதிரி ஆக்சிஜனை உள்ளே எடுத்துகிட்டு போய் நம்ம உடம்பு கொடுக்குற உறுப்புகளை நம்ம சீராக வச்சுக்கிறது நம்ம ஒரு பொறுப்பு. ஸோ அதனால் அதில் எதாவது பிரச்சனை இருக்குதுன்னு ஒரு டவுட் இருந்தாலோ இல்லை ஒரு ரொட்டீன் செக்கப் மாதிரியோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது, போய் செக்கப் பண்ணிக்கிறது ஒரு நல்லது. இதுக்காக நுரையீரல் சிறப்பு மருத்துவரை நீங்கள் பார்க்கலாம்.